முன்பு ஒரு காலத்துல ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்தது. காக்காவோட வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு குருவி கூடும் இருந்தது. இந்த ரெண்டும் நல்ல சிநேகிதர்களா இருந்ததுங்க. வாழ்வாதாரத்துக்காக ரெண்டும் சேர்ந்து விவசாயம் பண்ணுச்சுங்க. ஒரு நாள் குருவி தன்னோட வீட்டு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு சோகமா இருந்துச்சு. அட என்ன குருவி, நீ எதுக்காக கவலைப்படுற? என்ன விஷயம்? என்னோட வயல்ல இந்த தடவை பயிர் போட்டேனா இந்த பாழா போன மழை நிறைய வந்ததால மொத்த பயிரும் வீணா ஆயிடுச்சு. அதுக்கு போய் நீ இப்படி அழலாமா? நீ அழுதா உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிடுமா? உன்னை விட அதிக நஷ்டம் நான் அடைஞ்சிருக்கேன். 5 ஏக்கர்ல கரும்பு விதைச்சேன் தெரியுமா? மழை பெஞ்சதுனால மொத்தமும் இப்போ நஷ்டமாயி நின்னுக்கிட்டு இருக்கு. அப்படின்னா நம்மளால எப்படி வாழ முடியும்? கொஞ்ச நாளைக்கு வெளியூர் ஏதாவது போய் ஏதாவது வேலை செய்யணும். மறுபடியும் ஏதாவது விதைக்கணும்னா அப்ப நம்ம நிலைமை என்னன்னு பார்த்து அப்புறம் யோசிக்கலாம், சரியா? அட, அந்த மாதிரி எப்படி போறது? நாளைக்கு பத்தி இன்னைக்கே யோசிக்கிறது தான் நல்லது. இல்லனா பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்படின்னா நீயே சொல்லு, என்ன பண்ணலாம்? ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கலாம். 2 நாள் கழிச்சு மறுபடியும் இங்க வந்து கடைசியா ஒரு முடிவெடுக்கலாம். சரி, இதையே பண்ணலாம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காக்கா போயிடுச்சு. குருவி தன்னோட வாழ்க்கைய பத்தியும் விவசாயத்தை பத்தியும் ரொம்ப யோசிச்சுது. 2 நாள் காக்கா எங்கெங்கேயோ போய் சுத்திட்டு வந்துச்சு. குருவி மட்டும் வீட்டுக்கிட்டேயே இருந்து யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. 2 நாள் பொறுத்து அதே இடத்துல ரெண்டும் வந்து சந்திச்சுக்குச்சுங்க. என்னம்மா, என்ன யோசிச்ச? எனக்கு என்னவோ எங்கேயும் போகாம இங்கேயே இருந்து சாதிக்கணும்னு தோணுது. எங்க தொலைச்சமோ அங்கதானே தேடி ஆகணும். அதெல்லாம் சரி, நானும் உன்னை விட நிறைய உதாரணங்களை சொல்லுவேன். உன்னை விட சிறந்த பேச்சாளன் நான் தாங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. கோவப்படாத, நான் சொல்றத ஒழுங்கா கேளு. சரி, என்னன்னு சொல்லு. நம்ம இங்கேயே இருந்து மறுபடியும் விதை போடலாம். அது மழையில வீணாகாம நம்ம பாத்துக்கலாம். ஒருவேளை மழை வந்து வெள்ளம் வந்துச்சுன்னா அப்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம நிலத்துக்கு கொஞ்சம் பக்கத்துல பெரிய பெரிய குழிய வெட்டலாம். வெள்ள தண்ணி எல்லாம் அந்த பள்ளத்துல விழுற மாதிரி பண்ணலாம். அப்ப நம்ம நிலமும் நல்லா இருக்கும், பயிரும் தப்பிச்சிடும். நல்ல முடிவுதான், நல்லாதான் யோசிச்சிருக்க. ஆனா எந்த விதைய போடுறதுன்னு யோசிச்சியா? இத கூட நான் தான் யோசிச்சு சொல்லணுமா? எனக்கு ஒண்ணும் தெரியாது. நீ ஏன் யோசிச்சு சொல்லு. நீ என்ன சொல்றியோ அதையே பண்ணலாம். அப்படின்னா நம்ம திராட்சை தோட்டத்தை போடலாம். திராட்சை எல்லா சீசன்லயும் விதவிதமா கிடைக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாம உனக்கு திராட்சைனா ரொம்ப பிடிக்குமே. ஆமா ஆமா, நீ சொல்லும் போதே என் வாயெல்லாம் ஊறுது. உடனே நம்ம இந்த திராட்சை தோட்டத்தை போடுற வேலைய ஆரம்பிக்கலாம். அப்படி காக்காவும் குருவியும் சேர்ந்து திராட்சை தோட்டம் போடுறதுக்கான ஏற்பாட பண்ணுச்சுங்க. ரெண்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு திராட்சை தோட்டத்தை போட்டுச்சுங்க. கொஞ்ச நாள்லயே திராட்சை தோட்டத்துல நல்ல விளைச்சல் வந்தது. அதுங்க சாகுபடி பண்ண தோட்டத்தை பார்த்து ரெண்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. அடடா, திராட்சை தோட்டத்தை பாரு, இவ்ளோ அழகா இருக்கு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா திராட்சை நல்லா வந்துடும்ல. அப்ப வாய் ஃபுல்லா திராட்சை பழத்தை அடுக்கி வயிறார சாப்பிடணும். அது எனக்கு எவ்ளோ நாள் ஆசை தெரியுமா? அடடே, அதுக்குள்ள திராட்சை பழத்து மேல ஆசைப்பட்டா எப்படிமா சொல்லு? இவ்ளோ நாள் வெயிட் பண்ண, இன்னும் கொஞ்ச நாள் தானே. இன்னும் 1 வாரம் வெயிட் பண்ணா ருசியான திராட்சை நம்ம கைக்கு கிடைக்கும். இப்பவே அதை நம்ம ருசி பார்த்தோம்னா அவ்வளோ நல்லா இருக்காது. சரி சரி, இன்னும் 1 வாரம் தானே, நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ கூட எதையும் பிச்சிடாத. சரிம்மா அப்படின்னு காக்கையும் குருவியும் பேசிக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி வந்துருச்சுங்க. மறுநாள் காலையில திராட்சை தோட்டத்துக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் திராட்சை பழங்களை காணோம். அத பார்த்து காக்கா பயங்கரமா அழுதுச்சு. எனக்கு தெரியாம வந்து திராட்சைகளை சாப்பிட்டுட்டல்ல. ஹேய், நீ என்ன சொல்ற? நான் உன்னோடவே தானே இருந்தேன். நான் ஒரு பழத்தை கூட பறிக்கல. மறுநாள் கூட திராட்சை தோட்டத்துல திராட்சை பழங்கள் காணாம போனதுனால காக்கைக்கு இன்னும் கோபம் அதிகமாச்சு. கடவுள் சாட்சியா சொல்ற, நான் எந்த தப்பும் பண்ணல. யாரோ வேணும்னே பண்றாங்க. என்ன தயவு செஞ்சு நம்பு. அப்படின்னா என்ன, திருட வந்துட்டானா? இன்னைக்கு நம்ம 2 பேரும் இங்க காவலா இருக்கலாம் அப்படின்னு காக்கையும் குருவியும் காவல் காக்கும்போது அங்க காக்கையோட தம்பி வந்துச்சு. வந்த உடனேயே திராட்சை பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. காக்கையும் குருவியும் சேர்ந்து வலைய வீசி தம்பி காக்கைய புடிச்சிடுச்சுங்க.
அதுக்கப்புறமா அந்த காக்கா தம்பிக்கு செய்ய வேண்டிய பூஜைய செஞ்சு அவனுடைய தப்ப உணர செஞ்சுது. கடைசியா தம்பி காக்கா காக்கை குருவியோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுச்சு. அப்புறமா மூணும் ஒன்னா சேர்ந்து திராட்சை தோட்டத்துல ஒத்துமையா சந்தோஷமா இருந்ததுங்க. முன்பொரு காலத்துல ஒரு காட்டுல காக்கை கிளி ஜோடி ஒண்ணு இருந்தது. அந்த ஊர்ல யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் காக்கையும் கிளியும் ஒண்ணு சேர்ந்து அவங்களோட பிரச்சனைய முடிச்சு வைக்குங்க. அதே காட்டுல புறா, குருவி, பருந்தும் இருந்துச்சுங்க. அந்த குருவி மட்டும் அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தூரமா இருந்தது. குருவியால அந்த ஊர்ல நிறைய பேருக்கு ரொம்ப தொல்லையா இருந்தது. அதனாலேயே குருவிய ஊரை விட்டு தூர வச்சுட்டாங்க. இவ்ளோ அவமானப்பட்ட குருவி அந்த ஊர்ல இருந்த எல்லார் மேலயும் பகைய வளர்த்துக்குச்சு. ஒரு நாள் எல்லாம் ஒரே இடத்துல கூடி சேர்ந்து பேசிக்கிச்சுங்க. இதோ பாருங்க, எல்லாரோட நலனையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்போதைக்கு நம்ம ஒரு முடிவெடுத்திருக்கோம். வரப்போறது வெயில் காலம், மரங்கள் எல்லாம் காஞ்சு போயிடும். அதனால நம்ம ஏதாவது குளம், ஆத்து பக்கத்துல போறதுதான் இப்போதைக்கு நல்லது. அதுக்காக நம்ம எல்லாரும் இந்த ஊரை விட்டு போயிடணுமா என்ன? அதுதானே நானும் சொன்னேன். நான் நம்ம நல்லதுக்காக யோசிச்சு இந்த முடிவை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உயிரோட இருக்கணும்னா நீங்க இதை பண்ணுங்க, இல்லன்னா உங்க இஷ்டப்படி இருங்க. அவங்க என்ன சொல்றாங்க? அவங்களும் உங்களோட பேச்சதான் கேட்டாகணும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஊரை விட்டு போறத விட்டுட்டு இந்த ஊர்லயே நம்ம வாழ்வாதாரத்தை தேடிக்கிறது நல்லது. இவரு நல்ல ஐடியா தான் சொல்லிருக்காரு. என் கணவர் சொன்னது உண்மையிலேயே சூப்பர் ஐடியா. ஐயோ, கணவரை புகழறதுல ஒன்னும் அடிச்சுக்க முடியாது. நல்ல ஐடியா, நாசமா போன ஐடியான்னு சொல்றத விட்டுட்டு இங்கேயே நின்னு வாழறதுக்கு என்ன வழி? அத முதல்ல சொல்லுங்கம்மா. உனக்கு நான் எத்தனை தடவை சொல்றது இப்படி அவமானப்படுத்துற மாதிரி பேசாதன்னு? உன்னோட பழக்கத்தை மாத்திக்க மாட்டியா? வந்துட்டாரு பெருசா சொல்றதுக்கு. அந்த கிளி ஏதோ சொல்லுது, அத கேளுங்க. இது பாருமா, இது சொல்றதை எதையும் கேட்டுக்காத. நீ என்ன ஐடியா சொல்ல வரமா? நான் எதுவும் சொல்ல வரல. என் கணவர் சொன்னது நல்ல ஐடியான்னு சொல்ல வரேன். அப்படின்னா உன் புருஷன் என்ன சொல்ல வரான்னு தெரியறதுக்கு முன்னாடியே அது சூப்பர் ஐடியான்னு நீ சொல்றியா? இது பாரு, இன்னொரு வார்த்தை என் பொண்டாட்டிய பத்தி ஏதாச்சும் சொன்ன அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதாமா. எங்கேயோ போறதை விட இங்கேயே இருந்து நம்ம வாழ்வாதாரத்தை தேடணும்னு நான் சொல்றேன். வெயில் காலத்துல அந்த பண்டத்தை வச்சு நம்ம எங்கேயும் போகாம இருக்கிற இடத்துலயே சந்தோஷமா இருக்கலாங்கிற நல்ல ஐடியா தான் சொல்லிருக்க. சொன்னல, இப்ப சொல்லு. கிளிய ஒன்னதான். ஓப்பா, வாய மூட மாட்ட? கொஞ்சம் வாய மூடு. எதுக்கு அந்த கிளிய வம்பு வாங்கிக்கிட்டே இருக்க? அவளோட புருஷன் அவ எப்படி வேணாலும் புகழ்ந்துகிட்டோம். உனக்கு ஏன் வயிறு எரியுது? சரி, பண்டத்தை போடலாம். நீ எந்த பண்டத்தை போடுறதுன்னு நீயே சொல்லு. நீ சொல்றத தலையில ஏத்திக்கிட்டு யார் அதை ஃபாலோ பண்றான்னு பாக்குற. ஆகாரத்துக்காக எங்கெங்கயோ போய் கடைசியில இங்க வந்திருக்கோம். இந்த விவசாயம் எல்லாம் நம்மளால முடியுமோ? அதெல்லாம் நடக்கும். நான் ஸ்ட்ராபெரி பண்டம் போடலான்னு இருக்கேன். எல்லாருக்கும் நல்லது பண்ண போறேன். நீ பாக்க தானே போற. காக்கா அவ்ளோ கான்பிடென்ட்டா சொன்னதை கேட்டு புறா அந்த இடத்துல இருந்து பறந்து போயிடுச்சு. பின்னாடியே பருந்தும் போயிடுச்சு. அப்போ காக்கையோட தோல்ல கிளி கைய வச்சு தைரியம் சொல்லுச்சு. இவங்க பேசிக்கிட்டு இருந்தத கொஞ்ச தூரத்துல இருந்த குருவி கேட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கு மறுநாள்ல இருந்து காக்கையும் கிளியும் ஸ்ட்ராபெரி வளர்க்கறத ஆரம்பிச்சுதுங்க. அப்படியே கொஞ்ச நாள்லயே ஸ்ட்ராபெரி ரொம்ப நல்லா வளர்ந்து இருந்துச்சு. அத பார்த்து எல்லா பறவைகளும் சந்தோஷப்பட்டுச்சுங்க. அடடா, இந்த பழங்களை பார்க்கும்போதே என் வாய் ஊறுது. அவசரப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. ஸ்ட்ராபெரி நல்லா பழுத்தாதான் தித்திப்பா ருசியா இருக்கும். அது வரைக்கும் பொறுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம எல்லாரும் எங்கேயும் போகாம இந்த ஸ்ட்ராபெரிகளை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். அதெல்லாம் சரி, இந்த பழத்தை இன்னும் எத்தனை நாள்ல நம்ம சாப்பிடலாம்? ஒரு நாளைக்கு 10 பழம்னா கூட 3 மாசத்துக்கு இதெல்லாம் சாப்பிடலாம். நம்ம இந்த வெயில்ல ஆகாரத்துக்காக எங்கெங்கேயோ அலையறத விட இங்கேயே இருந்து இந்த ருசியான ஸ்ட்ராபெரிகளை சாப்பிடுறதே நல்லது. ஆமா ஆமா. அதனால எல்லாரும் இன்னும் ஒரு வாரம் பொறுத்து இருங்க. ஸ்ட்ராபெரி உங்க கை மேல வந்து நிக்கும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து பறவைகளை அனுப்பிடுச்சு காக்கா. அவங்க பேசிக்கிட்டு இருந்தத தூரத்துல இருந்து குருவி பார்த்துச்சு. ஒரு வாரம் இருக்கு இல்ல,
அதுக்குள்ள இந்த ஸ்ட்ராபெரி எல்லாம் எப்படியாவது எடுத்துடணும். நாளையில இருந்தே வேலைய ஆரம்பிப்போம். என்ன அவமானப்படுத்தின ஒவ்வொருத்தவங்களையும் பழி வாங்க போறேன் அப்படின்னு குருவி மெதுமெதுவா ஸ்ட்ராபெரிகளை பிச்சுக்கிட்டு அதோட கூட்டுக்கு போச்சு. 2 நாள் கழிச்சு ஸ்ட்ராபெரிஸ பாக்குறதுக்கு கிளியும் காக்கையும் வந்ததுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராபெரி அங்கங்க குறைஞ்சிருக்கிறத அதுங்க பாத்துதுங்க. என்னவோ நடக்குது, யாரோ தப்பு பண்றாங்க. என்னங்க இது, நம்ம ஸ்ட்ராபெரிங்கெல்லாம் குறையுதே. யாரோ வந்து தினமும் ஸ்ட்ராபெரிக்களை சாப்பிட்டுட்டு போறாங்க. எனக்கு என்னவோ அந்த பருந்து மேலதான் டவுட் வருது. எனக்கு கூட அது மேல சந்தேகம் இருக்குங்க. ஆனா இது திருடி எல்லாம் சாப்பிடாது. அந்த பருந்து எல்லாரோட பெருசு, அது செஞ்சிருக்காதுங்கிறது என் நம்பிக்கை. அது நம்மளே நேரடியா போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த திருட யாருங்கறத இப்பவே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு காக்கா கோபத்தோட பருந்தையும் புறாவையும் திட்டி தீத்துச்சு. அதுங்க ஸ்ட்ராபெரிக்களை திருடலன்னு சொல்லுச்சுங்க. அதனால எல்லா பறவைகளும் ஒரு முடிவுக்கு வந்ததுங்க. அன்னைக்கு ராத்திரி திருட்டுத்தனமா யாருதான் வந்து ஸ்ட்ராபெரிக்களை திருடுறான்னு பறவைங்க பாத்துட்டு இருக்கும்போது குருவி வந்தது. எல்லாம் ஒரே நேரத்துல ஓடி வந்து திருடிக்கிட்டு இருந்த குருவிய அடி அடின்னு அடிச்சுதுங்க. என்ன அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, வலிக்குது. அடச்சே, இந்த ஸ்ட்ராபெரிக்கள்ல எஞ்சியத உனக்கு தான் குடுக்கணும்னு எப்பவோ நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். உனக்கு நல்லது பண்ணலான்னு நாங்க நினைச்சா எங்களுக்கு கெட்டது பண்ண நீ பாக்குற. இனிமேலாவது மாறு. தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்ன அவமானப்படுத்தினீங்களேன்னு உங்களை பழி வாங்கறதுக்கு தான் பண்ணேன். அது தவிர வேற ஒன்னும் இல்ல. எல்லாரும் சேர்ந்து என்ன பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிருங்க. நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன். தேவையில்ல, நீயும் எங்களோடவே இருந்துரு. நீ எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லுச்சு கிளி. அப்ப எல்லாம் வந்து குருவிய கட்டி புடிச்சுக்குச்சுங்க. அதனால அந்த குருவி அதுல இருந்து எந்த தப்பும் செய்யாம பறவைகளோட ஒன்னா ஒத்துமையா இருந்தது. எல்லா பறவைகளும் ஸ்ட்ராபெரிஸ சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்ததுங்க.